வெல்கம் பேக் டு மை சேனல் அனுஸ் ஃபியூஷன் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோழி மிளகு பெரட்டல் பெப்பர் சிக்கன் ஃப்ரை. ரொம்ப சிம்பிளா டேஸ்டியா 10 மினிட்ஸ்ல ஈஸியா ஒரு ஸ்டார்டர் செஞ்சிடலாம். இன்கிரீடியன்ஸ்லாம் வாங்க பார்த்துடலாம். தயிர் 1/2 கப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூனு, சில்லி பவுடர் 2 ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா 3, கறி லீவ்ஸ் கொஞ்சம். ஸோ மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இப்போ சிக்கன் 1/2 kg எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். நான் சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு, சில்லி பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கர்டு 1/2 கப் கர்டு. ஸோ இதெல்லாம் நம்ம மேக்னேட் பண்ணி ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய இதில் ஒரு 15 to 20 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். மிக்சியில் விட இந்த மாதிரி உங்களுக்கு கல்லோ அம்மியோ இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்கிட்ட இந்த மாதிரி சின்ன கல் தான் இருக்குது, அம்மி இல்லை. ஸோ அதனால் நான் இதிலே ஃபைனாக ஒன்றும் பாதியமாக குறைன்னு ஸோ அப்போ தான் இந்த பெரட்டலில் மேலே கோட்டிங் இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதில் 1 ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சல் சேர்த்துக்கலாம். கல்ல தான் அம்மியில தான் அரைக்கணும், இல்லை மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிட்டு ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஹைலே 3 விசில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் எடுக்கும். ஸோ சிக்கன் நம்மளுக்கு ஒரு 80% குக் ஆகிடும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு 3 விசிலுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, இப்போ சிக்கன் நம்ம நல்லா குக் ஆகிடுச்சு, 80% குக் ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக அந்த மசாலா சேர்க்குற டைம் தான் நம்மளுக்கு. ஸோ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் எந்த சோம்பு பட்டை லவங்கம்லாம் எதுவும் சேர்க்கலதில்ல, ஏன்னா இது ஒரு ஸ்டார்டர்னால வாயில் அங்கங்கே வரும். ஸோ நம்ம ஏற்கனவே சோம்புலாம் அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் பிளேனாகவே நம்ம சேர்க்கலாம், எந்த தாளிப்பும் இதுக்கு தேவையில்லை. இப்போ வேக வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நீங்க யோசிப்பீங்க, நம்ம ஏன் டைரக்டா சிக்கனை இப்படியே சேர்க்காம வேக வைக்காம டைரக்டா சேர்த்துடலாமே மேக்னேட் பண்ணி வச்சதுன்னா. பட் ஆனா வேக வச்சோடனே நம்மளுக்கு அந்த டைம் ரொம்ப கன்சியூம் ஆகும். ஸோ இந்த மசாலா போட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் தான் குக் பண்ணணும். ஸோ அதனால தான் நம்ம வேக வச்சிரும் சிக்கனை முன்னாடி. ஸோ இப்போ நம்ம அரைச்ச மசாலா பவுடர் நம்ம சேர்த்துறோம். நம்ம சிக்கனை முதலே போட்டால் மசாலா ரொம்ப நேரம் குக் ஆகும் போது அந்த ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளேவர் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால சிக்கனை 80% குக் ஆனதுக்கு அப்புறமா அந்த கர்ட் எல்லாம் ஜூஸியாக இருக்கும் சிக்கன், இல்லைன்னா ரொம்ப சக்கையாக ஒரு பிளாண்ட் டேஸ்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 மினிட்ஸில் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த மசாலா கோட்டிங்லாம் மேலே போய் சேர்ந்து நம்மளுக்கு சூப்பரான அட்டகாசமான ஒரு கோழி மிளகு பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்க பேன்ல தான் செய்யணும்னு இல்லை, நீங்க ஒரு இரும்பு கடாயில கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு ரசம் சாதம், ஒரு கர்ட் ரைஸ், ஒரு சாம்பார் சாதம் ரொம்ப அட்டகாசமா போகும். அதே மாதிரி ஒரு ஸ்டார்டருக்கு ஒரு ஆப்டான ஒரு சவுத் இந்தியன் நான்வெஜ் ஸ்டார்டர்னா இந்த கோழி மிளகு பெரட்டல் சொல்லலாம். லைட்டா நீங்க மேல ஒரு லெமன் ஜூஸ் ஸ்குவீஸ் பண்ணி ஒரு ஆனியன்ஸ் வச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு அப் டு டேட் சேரும். தேங்க்யூ. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். பாய்.